ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லக்ஷூஸ் டைரி. இன்றைக்கி நம்ம டைரியில் டிஷ்வாஷரோட ரிவ்யூவும் அப்புறம் டெமோவும் தான் பார்க்க போகிறோம். இந்த டிஷ்வாஷர் நாங்கள் 1 இயராக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது எங்களுக்கு சூப்பராகவும் இருக்குது, ரொம்பவுமே கம்ஃபர்டபுளாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதோட வியூஸை உங்கள்கிட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். மற்றபடி இந்த எந்த ஒரு ப்ரொமோஷனும் கிடையாது. நாங்கள் வச்சுருக்க டிஷ்வாஷர் பாஷ் கம்பெனியோட டிஷ்வாஷரு. இது 12 பிளேட் செட்டிங்ஸு. கலர் பார்த்திங்கன்னா சில்வர் கலர். இதில் 2 கலர் இருக்குது, சில்வரும் இருக்குது, ஒயிட்டும் இருக்குது. இப்போ வாங்க டிஷ்வாஷரோட டெமோ பார்க்கலாம். இங்கே தான் நீங்கள் சால்ட் போடணும். இந்த சால்ட் உங்களுக்கு ஒன்ஸ் இன் அ வீக் ஒரு 10 days ஒன்ஸ் போகிற மாதிரி இருக்கும். இந்த சால்ட்டு நீங்கள் உள்ளே அங்கேயே தண்ணி இருக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் உள்ளே தண்ணி இருக்கும். ஸோ சால்ட் போட்டிங்கன்னா சால்ட் டிசால்வ் ஆயிரும், கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற நாப் உங்களுக்கு அந்த வேஸ்ட் அந்த இது இருக்குது இல்லைங்களா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அந்த மாதிரி சப்போஸ் நம்ம தெரியாமல் போட்டோம் அப்படின்னா, கழுவாமல் போட்டோம் அப்படின்னா அதெல்லாம் அதுக்குள்ளே போய் தங்கிரும். அதுதான் அந்த செக்ஷனு. இருங்க, நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் அந்த செக்ஷன். இதுதான் டிஷ்வாஷர். அந்த ட்ரே மொத்தம் 2 ட்ரே கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க, அப்புறம் கீழே ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு அதெல்லாம் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ நல்லா பெரிய பாத்திரமாக இருந்ததுன்னா நீங்கள் கீழே வச்சுக்கிட்டிங்கன்னா பரவாயில்ல, மேலே கொஞ்சம் சின்ன சின்ன பாத்திரமாக வச்சுக்கலாம். இதுதான் அந்த பட்டன்ஸு. பேருக்கு சைலன்ஸுன்னு எழுதிருக்கு இல்லைங்களா, பேருக்கு தகுந்த மாதிரி ரொம்ப சைலண்ட்டாக தான் ஓடும். எந்த ஒரு சத்தமும் இருக்காது, டிஷ்வாஷர் ஓடுற சத்தமே இருக்காது. இந்த இது இருக்கு இல்லைங்களா, இந்த ரேக் இருக்கு இல்லையா, அது அட்ஜஸ்டபிள் பிளேட் ரேக்ஸ். அதாவது எங்களுக்கு பிளேட் நிறையா இருந்தது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி நிறுத்தி வச்சு, அது கிளிப் சிஸ்டமை மாதிரி நிறுத்தி வச்சு பிளேட்ஸ் பெரிய பெரிய பிளேட்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். பிளேட்ஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா அதை மடித்து விட்டுக்கலாம். மேலேயும் அதே மாதிரி அட்ஜஸ்டபிள் தான் இருக்குது. சின்ன சின்ன பிளேட்ஸ் எல்லாம் இருந்தது அப்படின்னா மேலே வச்சுக்கலாம். அதே மாதிரி கீழே உங்களுக்கு ஃபுல்லாகவும் மடித்து விட்டுக்கலாம், ஹாஃப் வேணால் ஹாஃபும் வச்சு மிச்சம் ஹாஃபும் மடித்து விட்டுக்கலாம். ஸோ ரொம்பவுமே ஈஸியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃபுல்லாக மடித்து விட்டிங்கன்னா நீங்கள் பெரிய பெரிய பாத்திரம் எல்லாம் கீழே வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஃபிட்டிங் ஸ்பூன்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு, ஸ்பூன்ஸு, கரண்டி, குட்டி குட்டி கரண்டி அதெல்லாம் வச்சுக்க கொடுத்துருக்காங்க. பட் நாங்கள் அது யூஸ் பண்ணுறதில்ல. ரொம்ப ஸ்பூன்ஸ் இருந்தால் தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அது எடை அடைக்கும். அதனால் டிஷ்வாஷர் மெயினாக தண்ணி ஸ்ப்ரே ஆகிறது இந்த ஃபேன் இருக்குது இல்லைங்களா, அந்த ஃபேன் தான். அந்த ஒரு ஒன்ஸ் நீங்கள் இது பண்ணும்போது டிஷ்வாஷர் ஆன் பண்ணி லோட் பண்ணதுக்கப்புறம் இந்த ஃபேன் இருக்கு இல்லையா, அந்த ஃபேன் சுற்றும். அந்த ஃபேன் சுற்றினதுக்கப்புறம் அந்த ஓட்டை இருக்கு இல்லையா, அந்த ஓட்டை வழியாக தண்ணி ஸ்ப்ரே ஆகும். ஸோ அதனால தான் உங்களுக்கு பாத்திரம் கமுத்தி வைக்கணும் டிஷ்வாஷரில். ஸோ அப்படி கமுத்தி வைக்கும் போது உள்ளே இருக்க தண்ணிலாம் அந்த ஃபோர்ஸில் ஸ்ப்ரே ஆகும்போது உங்களுக்கு கழுவிடும். இது சுடு தண்ணியில் வாஷ் பண்ணும். ஒன்ஸ் லாஸ்ட்டில் ஒன்ஸ் சுடு தண்ணியில் வாஷ் பண்ணும். இப்போ வாங்க டிஷ்வாஷர் எப்படி லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் முதலே சொன்ன மாதிரி பெரிய பாத்திரம் அதெல்லாம் நீங்கள் கீழே வைக்கிறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா அந்த பெரிய கீழே கொஞ்சம் இடம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சின்ன குட்டி பிளேட்ஸு அதெல்லாம் நீங்கள் மேலே அந்த பிளேட் ரேக் சொன்னேன் இல்லைங்களா, அதில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமேலு நீங்கள் டிஷ்வாஷரில் வைக்கக்கூடாத பாத்திரம் என்னென்னா அலுமினியம் வைக்கக்கூடாது, காப்பர் வைக்கக்கூடாது, காப்பர் பாட்டமும் வைக்கக்கூடாது. இந்த 3மே வைக்கக்கூடாது. பிளாஸ்டிக்ஸ் டிஷ்வாஷர் சேஃப் வைக்கலாம். அப்புறம் டப்பர்வேர் பிளாஸ்டிக்ஸ்னால் வைக்கலாம். ஸோ இது மட்டும்தான் நமக்கு கஷ்டம். மற்றபடி நீங்கள் எல்லாமே வைக்கலாம். ஏன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக்கெல்லாம் டிஷ்வாஷர் சேஃப் இல்லாதது வச்சிங்க அப்படின்னா உருகிரும். ஏன்னா எங்களுக்கு அப்படி ஆயிருக்கு. ஸோ கரண்டி சைடில் அதுக்குன்னு தனியாக ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அங்கே நீங்கள் எல்லா கரண்டியும் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டிஷ்வாஷர் ஃபுல்லாக லோட் பண்ணியாச்சு. டம்ளர்ஸ் வைக்கிறதுக்கு கீழே அதுக்குன்னு மேலே ஃபஸ்ட் ரேக்கில் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் நீங்கள் டம்ளர்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். ஸ்பூன்ஸ்க்கும் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரொவிஷன் இடம் இல்லாமல் கீழே தனியாக அந்த எக்ஸ்ட்ரா இது கொடுத்துருக்காங்க. ஸோ அது வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், வேலைனா எடுத்து கீழே வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அவ்வளோதான், டிஷ்வாஷர் லோட் பண்ணியாச்சு. இப்போ வாங்க டிஷ்வாஷருக்கு ஊற்றுற டிட்டர்ஜென்ட் பார்க்கலாம். டிட்டர்ஜென்ட் இந்த லிக்விட் டிட்டர்ஜென்ட் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா
வெசல்ஸ் பாத்திரம் வந்து ஷைனிங் கொடுக்கும் இந்த டிட்டர்ஜென்ட் ஊற்றுனா. அதுக்காக இந்த டிட்டர்ஜென்ட் வந்து யூஸ் பண்ணுறோம். இந்த டிட்டர்ஜென்ட் வந்து உங்களுக்கு 2 to 3 weeks மேக்ஸிமம் 3 weeks அந்த மாதிரி வந்து ஊற்றினா போதும். வந்து இந்த பவுடர் மட்டும் வந்து டிட்டர்ஜென்ட் பவுடர் மட்டும் ஒரு டைமுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த ஸ்பூனில் வந்து 1 ஸ்பூன் போடுற மாதிரி இருக்கும் இந்த பவுடர் மட்டும். இந்த பவுடரும் வந்து இந்த பவுட்ரு போடுற அந்த ப்ரொவிஷன் வந்து மேலேயே டோர்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. சால்ட் போடுற ப்ரொவிஷன் மட்டும் கீழே கொடுத்துருக்காங்க. பவுடருக்கும் டிட்டர்ஜென்ட்டுக்கும் மேலேயே கொடுத்துருக்காங்க. சால்ட் போடுற டிட்டர்ஜென்ட் ப்ரொவிஷன் மட்டும் கீழே கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இப்போ போட்டாச்சு. இப்போ டிஷ்வாஷர் நம்ம ஆன் பண்ண வேண்டியது தான். வாங்க பார்க்கலாம் அதையும். டிஷ்வாஷர் ஆப்ரேட் பண்ணுறது வந்து இப்போ வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். எப்படி ஆப்ரேட் பண்ணும்போது உங்களுக்கு வேரியஸ் ஆப்ஷன்ஸ் இருக்கும் இல்லைங்களா? இப்போ ஜீனுக்கு தகுந்த மாதிரி குவிக்கு, அதே மாதிரி தான் டிஷ்வாஷருக்கும் வெசல்ஸுக்கு தகுந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து பவர் பட்டன் அமுத்திட்டு இங்கே வந்து நான் 6 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்னென்னா இன்டென்சிவ் கடாய், எக்ஸ்பிரஸ் ஸ்பார்க்கிள், ஆட்டோ, குவிக்கு, ப்ரீ ரின்ஸு, எக்கோ, இந்த 6 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஆப்ஷனும் எதுக்கு அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்போ டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 இது இருக்குது, 3 இண்டிகேட்டர் இருக்குது. என்னென்னா செக் வாட்டர், ரீஃபில் சால்ட், அப்புறம் ரீஃபில் ரின்சேடு 3 இருக்குது இல்லைங்களா? செக் வாட்டர் வந்து என்ன அப்படின்னா, சப்போஸ் தண்ணி இல்லை டேங்க்கில் அப்படின்னா அந்த இண்டிகேட்டர் வந்து உங்களுக்கு வந்து பிளிங்க் ஆகும். ரீஃபில் சால்ட்டு, ரீஃபில் டிட்டர்ஜென்ட், ரின்சேடுனா உங்களுக்கு வந்து அந்த டிட்டர்ஜென்ட் லிக்விட் ரின்சேட் வந்து தீந்துருச்சு, தீந்துருச்சு, சால்ட் தீந்துருச்சுன்னா அந்த இண்டிகேட்டர் வந்து பிளிங்க் ஆகும். அதுதான் இந்த இது. இன்டென்சிவ் கடாயினா என்னென்னா, இப்போ எண்ணெய் பிசுக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக, மீடியம்லேருந்து ரொம்ப ஜாஸ்தியாக அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இன்டென்சிவ் கடாயில் போடலாம். எக்ஸ்பிரஸ் ஸ்பார்க்கிள் அப்படின்னா நீங்கள் வந்து லெஃப்ட் ஓவர்லாம் வந்து ஹீட் பண்ணி உங்களுக்கு வந்து எண்ணெய் பிசுக்கு வந்து ரொம்பவே கம்மியாக இருந்தது, அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பிரஸ் ஸ்பார்க்கில் போடலாம். ஆட்டோவில் வந்து அதுவாகவே வந்து செட் பண்ணிக்கும், டைம் எல்லாம் வந்து அதுவாகவே வந்து செட் பண்ணிக்கும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஆட்டோவில் போடலாம். அப்புறம் எக்கோ வாஷ் வந்து என்னென்னா, அதில் வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து கரண்ட்டும் தண்ணியும் வந்து கொஞ்சம் கம்மியாக எடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க டெமோ கொடுக்குறவங்க எங்களுக்கு. பட் நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறது வந்து இன்டென்சிவ் கடாய் ஒரு எக்ஸ்பிரஸ் ஸ்பார்க்கில் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ குவிக் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், சீக்கிரமாக வந்து இதாகி வர்றதுக்கு வந்து குவிக்கு. அப்புறம் ப்ரீரின்ஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சப்போஸ் நம்ம காலையிலேயே வந்து பாத்திரத்தெல்லாம் அடுக்கி வச்சிடறோம் டிஷ்வாஷரில். பட் டிஷ்வாஷர் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாகலைன்னா ஈவினிங் தான் போடுவோம் இல்லைங்களா? அப்போ ப்ரீரின்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்திரம் வந்து நல்லாவே வந்து க்ளீன் ஆயிரும். ஸோ இதுதான் வந்து 6 ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஹவர்ஸ் வந்து ப்ரெஸ் பண்ணுறக்கும் மைனஸ் பண்ணுறக்கும் அந்த பட்டன் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பட்டன் இருக்குது. அப்புறம் லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு 3 பட்டன் கொடுத்துருக்காங்க. அது வந்து நான் இப்போ என்னென்னு சொல்லிடுறேன். அந்த 3 பட்டன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேரியோ எக்கோ, அதுக்கப்புறம் மேல் வந்து ஹாஃப் லோடு, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ட்ரை. வேரியோ எக்கோ அப்படின்னா நீங்கள் வந்து இந்த 6 ஆப்ஷன் சொன்னேன் இல்லைங்களா முதல்ல, அந்த 6 ஆப்ஷனில் வந்து நீங்கள் வந்து எது வேணால் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த 3 பட்டனில் அது ஏதோ ஒன்று வந்து ப்ரெஸ் பண்ணிக்கலாம். வேரியோ எக்கோனா என்னென்னா, உங்களுக்கு வந்து பாத்திரம் வந்து நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணும். பட் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கும். ஆனால் வந்து கரண்ட் செலவு வந்து உங்களுக்கு வந்து கம்மியாக தான் ஆகும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து தண்ணி வந்து மெதுவாக ஸ்ப்ரே பண்ணி தண்ணி வந்து மெதுவாக வந்து உங்களுக்கு வரதுனால நல்லா சூப்பராக கழுவி கொடுக்கும். அதே மாதிரி கரண்ட் செலவு கம்மியாகும். பட் ஆனால் வந்து உங்களுக்கு வந்து டைம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 1 hour வந்து எடுக்கும். அடுத்த ஆப்ஷன் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து மிஷின் வந்து ஹாஃப் லோடரு. அப்படின்னா என்னென்னா, நீங்கள் வந்து அந்த 6 ஆப்ஷனில் வந்து நீங்கள் வந்து எது வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம். இன்டென்சிவ் கடாய், எக்ஸ்பிரஸ் ஸ்பார்க்கிள் எது வேணால் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த 3 ஆப்ஷனில் ஹாஃப் லோடு அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து சப்போஸ் மிஷின் வந்து ஹாஃப் லோடு ஃபுல்லாக லோட் ஆகலை, ஹாஃப் தான் லோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஹாஃப் லோட் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியும் டைமும் வந்து உங்களுக்கு வந்து எடுத்துக்கும் மிஷினை. அப்புறம் லாஸ்ட் ஆப்ஷன் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எக்ஸ்ட்ரா ட்ரை. ஸோ நீங்கள் வந்து அதே மாதிரி இந்த 6 ஆப்ஷனில் என்ன வேணால் செலக்ட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ட்ரை ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னுமே வந்து ட்ரை வந்து நல்லா ட்ரை பண்ணி மிஷின் கிடைக்கும். இதுதாங்க அந்த 3 ஆப்ஷனு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் டிஷ்வாஷரோட டெமோ. என்னோட
பர்சனல் ரிவ்யூ என்னன்னு கேட்டிங்கன்னா, டிஷ்வாஷர் வந்து உப்பு தண்ணியில் உங்களுக்கு வந்து சூப்பராக ஷைனிங்னஸ் கொடுக்குமா அப்படின்னா கிடையாது. உங்களுக்கு வந்து 80% தான் கொடுக்கும். இஃப் இட் இஸ் நீங்கள் வந்து ஆர்ஓ வாட்டர் அல்ல நல்ல தண்ணி அந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்கன்னா 100% பாத்திரம் புதுசாக பார்க்க அப்படியே புதுசாக இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்ஸ் வர்த் மணின்னு தான் சொல்லலாம். தாராளமாக நீங்கள் கண்ணை மூடிட்டு வாங்கலாம். ஆனால் டிஷ்வாஷர் வந்து உங்களுக்கு நிஜமாகவே யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் வாங்கலாம். அதர்வைஸ் இட்ஸ் வேஸ்ட் ஆஃப் மணி அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ பட் டிஷ்வாஷர் வந்து நீங்கள் சப்போஸ் ஒருத்தர்லாம் வந்து நினச்சிப்பாங்க தண்ணி செலவு ஜாஸ்தி கரண்ட் செலவு ஜாஸ்தின்னு. கிடையவே கிடையாது. அப்படியெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. டிஷ்வாஷர் வந்து உங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் வந்து நார்மலாக வந்து கழுவுறீங்களோ பாத்திரம் கழுவுறீங்களோ அந்த தண்ணி தான் எடுக்கும். கரண்ட் செலவும் வந்து ரொம்பலாம் வந்து ஜாஸ்தியாக இருக்காது. 1 year யூஸ் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸில் வந்து நாங்கள் வந்து இது சொல்கிறோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க பாத்திரம் வந்து நம்ம வந்து அன்லோட் பண்ணிடலாம். பாருங்கள் பாத்திரம்லாம் எவ்வளோ ஷைனியாக சூப்பராக இருக்குது. நிஜமாகவே ரொம்ப ஷைனியாக இருக்கும் டிஷ்வாஷர் இது. பாருங்கள் டப்பர்வேர் பிளாஸ்டிக்ஸ் வச்சா அதுவுமே வந்து ஒன்றும் ஆகலை. ஸோ டப்பர்வேர் வந்து இட்ஸ் டிஷ்வாஷர் ஃபேஸ். நீங்கள் சேஃப். நீங்கள் வந்து தாராளமாக வந்து வைக்கலாம். நான் டிஷ்வாஷர் டிட்டர்ஜென்ட்டு அந்த ரின்சேட்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்குது. ஸ்பாரு அந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் வந்து டிஷ்வாஷர் அந்த ரின்சேடு பவுட்ரு எல்லாமே கிடைக்குது. ஸோ ஆன்லைனில் கூட கிடைக்குது. ஸோ ரொம்ப ஈஸி தான். எல்லா இடத்துலையும் கிடைக்குது. ஸோ நீங்கள் வந்து அலைய வேண்டிய வேலை இல்லை. இப்போ வாங்க டிஷ்வாஷரோட அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் பற்றி பார்த்துக்கலாம். டிஷ்வாஷரோட அட்வான்டேஜஸ் பற்றி பார்த்திங்கன்னா என்ன அப்படின்னா வேலைக்காரங்க வந்து வேண்டியதில்லை. இப்போ வேலைக்காரங்க வந்து வராங்களா இல்லையா அவங்களுக்காக நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. அதுக்கப்புறமேல வந்து பார்த்திங்கன்னா மெயினான அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா பாத்திரம் வந்து சுடுத்தண்ணியில் கழுவுறதுனால ஹைஜீன் ரொம்பவே வந்து ஹைஜீனிக்காக இருக்கும். அதை பற்றி நீங்கள் வந்து கவலையே பட வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் மூணாவது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்குன்னு வந்து கொஞ்சம் வந்து டைம் கிடைக்கும். இப்போனா ஒர்க் கோயிங் லேடிஸாக இருந்தாலும் வீட்டில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் வந்து ஒர்க் கோயிங்னால் ரொம்பவே ஈஸி. போட்டு அடுக்கி வச்சுட்டு போட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்து வேலைக்கு கிளம்பிக்கலாம். பட் வீட்டில் இருக்கிறவங்களாக இருந்தால் நம்மளுக்கும் ரிலாக்ஸ் பண்ணி சமைச்சிட்டு நம்மளுக்கும் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு ப்ராடக்ட்டுன்னு இருந்தால் அட்வான்டேஜஸும் இருக்கும் டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்கும் கண்டிப்பாக இல்லைங்களா. இப்போ வாங்க டிஸ்அட்வான்டேஜஸ் பற்றி பார்க்கலாம். டிஸ்அட்வான்டேஜஸ்னால் பெருசாக எதுவும் இல்லைங்க. நீங்கள் வந்து சப்போஸ் உங்கள் வீட்டில் அலுமினியம் பாத்திரம் காப்பர் பாத்திரம் அந்த மாதிரி பாத்திரம் வந்து நிறையா யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா டிஷ்வாஷர் வந்து கொஞ்சம் வாங்கிறது பற்றி நீங்கள் வந்து யோசிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து தாராளமாக டிஷ்வாஷர் வாங்கிக்கலாம். ஏன்னா வந்து டிஷ்வாஷரில் வந்து நீங்கள் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அதுக்கப்புறம் மெலமைன் பாத்திரம் அதுக்கப்புறம் கிளாஸ்வேரு பிளாஸ்டிக்காக இருந்தாலும் டிஷ்வாஷர் சேஃபு அதுக்கப்புறம் டப்பர்வேர் பிளாஸ்டிக்ஸு இந்த மாதிரி அதுக்கப்புறம் செராமிக் இந்த மாதிரி யுட்டென்சில்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். நீங்கள் வந்து அலுமினியம் காப்பர் பாட்டமாக இருந்தால் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியாது. அதுக்கப்புறமேல் பார்த்தீங்க அப்படின்னா பவருங்க. அது வந்து இது வந்து பவரில் ஓடுறனால மாதிரி தான். இப்போ எப்படி வாஷிங் மிஷின் வந்து கரண்ட் இல்லைன்னா நீங்கள் வந்து துணி போட முடியாது. அதே மாதிரி தான் டிஷ்வாஷர் வந்து கரண்ட் இல்லைன்னா நீங்கள் வந்து அதில் வந்து பாத்திரம் கழுவ முடியாது. அப்புறம் மேலே வந்து நீங்கள் வந்து இது வந்து டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்ல முடியாது. நீங்கள் வந்து ஒரு டைம் வந்து அலாசிட்டு பண்ணணும். நீங்கள் வந்து அது வந்து கையில் கழுவுறதா இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு டைம் வந்து அலாசிட்டு தான் பண்ணுவீங்க இல்லைங்களா. நீங்கள் வந்து அப்படியே வந்து நீங்கள் வந்து இது பண்ணிட மாட்டீங்க. அலாசிட்டு அதுக்கப்புறம் தான் நார் போட்டு கழுவுவீங்க. ஸோ அது மாதிரி அலாசிட்டு அதை வந்து நீங்கள் வந்து அந்த டிஷ்வாஷரில் நீங்கள் வந்து லோட் பண்ணணும். இவ்வளோ தான் டிஸ்அட்வான்டேஜஸ்ஸு. இப்போ வாங்க டிஷ்வாஷரில் நம்ம என்னென்ன பண்ணலாம் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். டிஷ்வாஷரில் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க. நான் முதல்ல சொல்ல மாதிரி பாத்திரத்தை வந்து கொஞ்சம் அலாசிட்டு அதுக்கப்புறம் ரின்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லோட் பண்ணணும். ரெண்டாவது வந்து இது வந்து ரொம்ப முக்கியமானதுங்க. என்னென்னா நீங்கள் வந்து டிஷ்வாஷர் வந்து லோட் பண்ணும் போது அந்த பாத்திரங்க வந்து அந்த ஃபேன் இருக்கு இல்லைங்களா அந்த ஃபேனை வந்து நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ணி பார்க்கணும். அது வந்து டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. ஸோ அது டிஸ்டர்ப் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து அது வந்து சரியாக கழுவாது. ஸோ அது டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி ஒரு டைம் சுற்றி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே டிஷ்வாஷர் சேஃபு அந்த மாதிரி பாத்திரங்களை வைக்கணும். அப்புறம் டோன்ட்ஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா செய்யக்கூடாதது என்னென்ன அப்படின்னா நீங்கள் வந்து இது வந்து ரொம்ப முக்கியமானதுங்க. நீங்கள் வந்து வீட்டில் பாத்திரம் கழுவுவீங்களா அந்த சோப்பு இல்லை அந்த பவுட்ரு இல்லை அந்த டிட்டர்ஜென்ட்டு அது வந்து போட்டுறக்கூடாது. இது வந்து ரொம்ப முக்கியமானது. டிஷ்வாஷர் மிஷினுக்குன்னு தனியாக ரின்சேட் விற்கிது, மிஷினுக்குன்னு தனியாக டிட்டர்ஜென்ட் பவுட்ரு விற்கிது. ஸோ அதுதான் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் முதல்ல சொன்ன மாதிரி காப்பர் அலுமினியம் காப்பர்
சில்வர் பாட்டமாக இருந்தாலும் யூஸ் பண்ணாதீங்க. ரொம்ப லோ குவாலிட்டி பிளாஸ்டிக்ஸ் எதுவுமே வந்து யூஸ் பண்ணாதீங்க. இதுதாங்க வந்து டிஷ்வாஷரோட டூஸ் அண்ட் டோன்ட்ஸு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட டிஷ்வாஷர் ரிவ்யூ அண்ட் டெமோ வீடியோ உங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு ஒரு குட்டி லைக் கொடுங்க. உங்கள் ஃபேமிலியில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாரோ டிஷ்வாஷர் வாங்குகிற ஐடியா இருந்தால் அவங்களுக்கும் என்னோடய ரிவ்யூ வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.